ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வெல்கம் பேக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து பிஸி ஆகிட்டேன். அண்ட் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியாது, நான் வந்து கஸ்டமைஸ்ட் பெயிண்டிங்ஸ் அண்ட் ஹேண்ட்மேட் கிஃப்ட்ஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஒரு குட்டி ஸ்மால் பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து நான் என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் செஞ்சு சேல் பண்ணுவேன் அப்படின்னு போட்டிருப்பேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து கிராஃப்ட்டு அது இதுன்னு பண்ணி என்னோடய டேபிள்லாம் வந்து செம்ம குப்பையாக்கி வச்சுருக்கேன். ஸோ வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சா, இன்றைக்கி ஏன் நம்ம வந்து ஒரு க்ளீனிங் வீடியோ மாதிரி காமிக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. இந்த டேபிள் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளாக இப்படி தான் கிடக்கு. கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, அதனால் அப்படி போட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் இதை க்ளீன் பண்ண போகிறேன். அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படிங்கிறது காமிக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டேபிள் வந்து இந்த லட்சணத்தில் தான் கிடக்குது. டேபிள் மட்டும் இல்லை, அந்த ரூமே பார்த்திங்கன்னா குப்பையாக தான் இருக்குது. பட் இந்த டேபிள் மட்டும் நான் க்ளீன் பண்ணிட்டேன்னு எனக்கு ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும். நான் நெக்ஸ்ட்டு வேலை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எனக்கு இப்போ இது வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னே தெரியல. ஸோ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் வந்து இதை க்ளீன் பண்ணி வைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் எஸ், அவ்வளோதான். இப்போ வந்து நான் இந்த பாக்ஸ் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, இதில் வந்து இந்த பீட்ஸு, கிளிட்டர்ஸு அதெல்லாம் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதிலே பார்த்திங்கன்னா நான் ஸ்லைம் விளாண்டுட்டு போட்டு வச்சுருந்தேன். ஸோ எனக்கு வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் எதுவும் கிடைக்கல, அதனால் இதிலே போட்டுட்டேன். பட் அந்த ஸ்லைம் இப்போ என்ன ஆகிட்டுன்னா ஒரு லிக்யூட் மாதிரி ஆகிட்டு. இது வந்து ஜெல்லி ஸ்லைமு வீணாக போயிடுச்சு, இந்த மாதிரி ஆகிட்டு. ஸோ ஒரு சில பேர் வந்து ஸ்லைம் வீடியோஸ் போடுங்க, ஸ்லைம் வந்து நிறையா மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காண்டி நான் ஒன்று வச்சுருக்கேன், அதுதான் தேடிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன் வந்து ஸ்லைம் வீடியோஸ் போட மாட்டேங்கிறேன் அப்படிங்கிறதுக்கு இது தான் ரீசன். பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லைம் விளாண்டுட்டு ஒரு பாக்ஸில் தான் வச்சுருப்போம். நானுமே அப்படி தான் எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் நாள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைம்லாம் வீணாக போயிடுது. இப்போ இந்த ஸ்லைமை நான் ஓப்பன் பண்ணுறேன், இது எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்படி நான் வந்து அதுக்கப்புறம் பார்த்துட்டேனே எனக்கு என்ன தோணும், இதை பார்த்தா இதை வச்சு விளாட தோணுமா எனக்கு? ஸோ இப்படி இருக்குது ஸ்லைமு, ஃபங்கஸ் வந்துடுச்சு இதில். இது பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே இது வந்து வீணாக போயிடுச்சு, நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு மனசே கேட்கலை, இது எல்லாமே வேஸ்ட்டு தானே, இப்போ வேஸ்ட் ஆஃப் மணி தானே, இதனால் எந்த பிரயோஜனமுமே கிடையாது எனக்குன்னு கிடையாது. நம்ம யாராச்சும் வாங்கினா கூட இதனால் எந்த பிரயோஜனமே இருக்காது. இதை வச்சு நம்ம எந்த ஒரு பொருள் பண்ண முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஜஸ்ட்டு விளாடுறோம், அதுக்கப்புறம் எடுத்து வச்சா இந்த மாதிரி ஆகிடுது. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறது பிடிக்கலை. இது வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இதுதான் ரீசன், ஸ்லைம் வீடியோஸ் போனதுக்கு இதுதான் ரீசன். நம்ம வேணால் மேபி நல்ல இந்த யூடியூப்லேருந்து சேலரி அந்த மாதிரிலாம் வந்ததுக்கப்புறம் இன்ஷால்லா வேணால் பார்க்கலாம். பட்டு அதுவுமே நான் வேஸ்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்கலை, அதுதான் வந்து ரீசன். ஸோ மனசே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி வாங்கிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ராஷ் கேனுக்கு தான் போகுது, அதனால தான் போடுறது கிடையாது. ஸோ ஐ ஹோப் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு. அப்படியே மூடி அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடணும், இது டச் பண்ணுறதுலாம் கிடையாது. இப்போ இந்த ஸ்லைமும் பார்த்திங்கன்னா இப்படி வீணாக போயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே.
இது பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக இங்கேருந்து இந்த பக்கம்லாம் போய் கிளிட்டர்லாம் கொட்டிடுச்சு. ஸோ இதனால தான் பார்த்திங்கன்னா நான் ஸ்லைம் வீடியோஸ்லாம் போடுறதே கிடையாது. எனக்கு இது மாதிரி வேஸ்ட் பண்ணுறது பிடிக்க மாட்டேங்குது. இப்படி ஆகிட்டு இது ஜெல்லி ஸ்லைம் இது. சரி ஓகே, இது அப்படி போட்டுற வேண்டியதான். நம்ம அதுக்கப்புறம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இருக்கட்டும். எப்படி இதை க்ளீன் பண்ணுறது? இது எப்படி க்ளீன் பண்ணுறது காய்ஸ்? எனக்கு தலையே சுற்றுது. இது எப்படி க்ளீன் பண்ணணும்னு நினச்சா இப்போ நான் இது எல்லாத்தையுமே எடுக்கணுமா தெரியலையே. ஃபஸ்ட்டு இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை க்ளீன் பண்ணுவோம். ஸோ இதை சேஃபாக ஒரு இடத்துல நம்ம வச்சிடணும். ஏன்னு பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த இடத்துக்கு நீலாம் போகுது இந்த ஸ்லைமு. ஸோ சாக்கக்கூடாது, சேஃபாக வச்சிடணும். பொறுமையாக அதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப குப்பையாக்கி வச்சுருக்கேன் நான் டேபிளை. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ எதை சுத்தம் பண்ணுறது? ரோட்லலாம் போய்கிட்டு ஓகே, ரோட்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய கார் அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் எவ்வளோ காசு கொடுத்து நான் வாங்கினது குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஒயிட் கலர் இதுலேயே ஒயிட் கலர் மட்டும் செஞ்சது கிடைக்குதான். ஸோ இதெல்லாம் ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கிளிட்டர் ஷீட்டு அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து ஒரு பேக்கில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். ஸோ குட்டி குட்டி பீஸ்லாம் கட் பண்ணிப்போம்ல, நான் அதை கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன், எடுத்து வச்சுப்பேன். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் ஷீட்டு அப்புறம் இந்த கார்டெலாம் அதெல்லாம் இந்த கவரில் எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த சீக்வன்ஸை ஷேக்கர் கார்ட்ஸ்லாம் செய்வோம்ல, அது போல் அந்த சீக்வன்ஸ் தான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஆனால் இது என்னென்னா இந்த டேப்லெட்லாம் போட்டு வைப்பாங்களா அந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். பட் நான் இதுக்காண்டி இதை வாங்கிட்டேன். ஸோ செம்ம ஹெல்ப்ஃபுல் எனக்கு இந்த பாக்ஸு. நம்ம ஒரு பாக்ஸில் ஒரு இது போட்டுட்டோன்னா அது எங்கேயும் நகர்ந்து போகாது. இது என்னென்னா ஸ்லைம் விளாண்டுட்டு அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அது இப்படி ஆகிட்டு எஸ் அவ்வளோதான். இது உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். இது டேப்லெட் பாக்ஸு. பட் நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்காக தான் நான் வாங்கினது. ஸோ குட்டி குட்டியாக மற்றதெல்லாம் கிடைக்கிற பீட்ஸு அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பென் ஸ்டாண்டை நான் க்ளீன் பண்ணணும். இந்த பென் ஸ்டாண்ட் ஒரு வேஸ்ட் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து செஞ்சது தான். ஸோ இதோட வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா இன்கார்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா எனக்கு செம்ம ஹெல்ப்ஃபுல். இதை நான் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போயிடுவேன். நான் எந்த இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறேனோ அந்த இடத்துல இது கண்டிப்பாக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல். நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் இதே மாதிரியே இன்னொன்று ஒன்று பண்ணி வச்சுக்கணுன்னு. எனக்கு பற்ற மாட்டேங்குது. இதிலே பார்த்திங்கன்னா ஒரு இதில் சிசர்ஸ், ஒரு இதில் பென்னு, ஒரு இதில் இந்த ஃபெவிகால் கம் போட்டிருப்பேன், ஒரு இதில் ஹைலைட்டர்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்திங்கன்னா ஒயர் கூடன்னு சொல்லுவோம் தெரியுமா. ஸோ பிளாஸ்டிக் ஒயர்லேயே செய்கிற ஒரு பேஸ்கெட். இது எனக்கு எங்கள் அம்மா பண்ணி தந்தது. எனக்கு இந்த கலரில் வேணும், எனக்கு பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்டு நான் வாங்கிட்டேன். இது இந்த மாதிரி உங்களுக்கு பேஸ்கெட்லாம் வேணும்னா சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராமில் வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி போட்டுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு எனக்கு இப்படி செஞ்சு தாங்கன்னு கேட்டு நான் செஞ்சு வாங்கி வச்சுக்கிட்டேன் அம்மா கிட்டேன்னு. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு சார்ட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன்னா அப்பாடா அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஜஸ்ட்டு டெஸ்க்கை ஒரு டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோல்வின் போட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திங்ஸ் மட்டும் எடுத்து வச்சுப்போம்.
இந்த வீடியோவில் என்னமோ எல்லாமே அப்படியே டக்கு டக்குன்னு சீக்கிரமாக நடக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் பார்த்திங்கன்னா இந்த வேலை எனக்கு சாலிடாக அப்படியே ஹாஃப் டே எடுத்துருச்சு. ஒரு தடவையும் பார்த்திங்கன்னா நான் கிராஃப்ட்டை செய்யக்குள்ள பெயிண்ட் பண்ணக்குள்ள ஒரு தடவையும் இது குப்பையாயிடும், ஒரு தடவையும் க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ வீட்லேயும் திட்டிகிட்டே இருப்பாங்க, ஏன் இப்படி குப்பை போடுற, பக்கத்தில் டஸ்ட்பின்லாம் வச்சுக்கோ அப்படின்னு. நம்ம என்ன தான் வச்சாலும் அந்த இடம் ஃபுல்லாக நான் குப்பையாக்கிடுவேன். குப்பை பண்ணாமல் எப்படி எனக்கு அதை செய்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு. ஸோ வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் இது வாங்கிட்டு ஒரு நாள் நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவன் ரொம்ப குட்டியாக இருந்தான், குட்டி பிள்ளையாக இருந்தான். இப்போ வந்து எவ்வளோ வளர்ந்துட்டான் பாருங்கள் இவன். ஸோ நம்ம இருக்கிற இடத்துல வந்து ரூமாக இருக்கட்டும், நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஒரு பிளான்ஸ் வந்து வச்சுக்கோங்க, அது பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இவனுக்கு இந்த ஒரு கிளாஸில் வச்சுருக்க தண்ணி ஊற்றி அதுவே அவனுக்கு பற்ற மாட்டேங்குது. ஸோ கீழே பார்த்திங்கன்னா இந்த ரூட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை எடுத்து இன்னொரு பாட்டிலில் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதுலேருந்து வருதா பார்ப்போம். அதனால் ஸோ எஸ், நம்ம இருக்கிற இடத்துல பிளான்ஸ் வச்சுக்கோங்க, அது பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். ஏன்னா பட் இதுவே வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். இன்டோர் பிளான்ஸ்லாம் வந்து இங்கே கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்சா நான் கண்டிப்பாக வாங்கி வைப்பேன். ஓகே, இப்போ வந்து நம்ம டெஸ்க்கு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நான் இந்த ஒரு ரேக் மட்டும் இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வேலை கண்டிப்பாக இருக்குது. இதை தூக்கி நான் மறுபடியும் அங்கேயும் இங்கேயும் நவுத்திட்டு இருக்க விரும்பலாம், அதனால் அங்கே இருக்கட்டும்னு வச்சுட்டேன். இப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வந்து எனக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்து இருந்துச்சு. ஓகே, இது வந்து ஓப்பன் பண்ணிடலாம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் அன்றைக்கி. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம் எடுத்துகிட்டேன். இது பார்த்திங்கன்னா பி க்ரியேட்டிவ்னு இருந்துச்சு. என்னடா தலை கீழே இருக்குதுன்னு பார்த்தேன், கடைசியில் பார்த்தா மிரரில் வச்சு பார்த்தா பி க்ரியேட்டிவ்னு தெரிஞ்சிச்சு. ஸோ நிஜமே அது க்ரியேட்டிவாக தான் இருந்துச்சு. ஓகே, இதுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அண்ட் இவங்களோட பேக்கேஜிங், ஓ மை காட், செம்மையாக இருந்துச்சு, சூப்பர் க்யூட்டாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. சூப்பராக அவங்க பண்ணியிருந்தாங்க. அண்ட் பெஸ்ட்டு சர்வீஸும் கூட. இது வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் அர்ஹம் டிசைன்ஸ் அப்படின்னு ஒரு பேஜ்லேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னென்னா வந்து டேக் அண்ட் எலிமெண்ட் ஷீட்ஸ் வந்து நான் தேடிட்டு இருந்தேன். ஸோ இவங்களோட வந்து எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவங்கள்ட்ட நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டேக் அண்ட் எலிமெண்ட் ஷீட்ஸ் இருக்கும். ஸோ நான் 10 கேட்டிருந்தேன். அண்ட் 10மே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான அக்கேஷன்ஸ்க்கு உள்ளது. ஸோ அது கூட 2 ஃப்ரீபி ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் 3 கார்ட்ஸ். ஸோ ஓவரால் வந்து குவாலிட்டி எல்லாமே வந்து பக்கா சூப்பராக இருந்துச்சு. அண்ட் கைஸ், இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா எனக்கு தெரியல. ஸோ பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ வந்து வரத்துக்கு டிலே ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னோடய பழைய வீடியோஸ்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டுருங்க. நான் அதுக்குள்ளார இன்னொரு வீடியோ ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன். ஸோ நானுமே அதான் பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த சொப்பு ஜாமா வச்சு விளாண்டுட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அவ்வளோதான். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் அண்ட் பெயிண்டிங் வேணும்னா கண்டிப்பாக அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். அவ்வளோதான். எஸ், அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங். See you on my next video. Tata, bye bye.